ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு இந்தியன் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரிட்ஜை இந்த மாதிரி கழுவுனா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு பால் வாடை இருக்காது. ஃப்ரிட்ஜ் ரொம்ப நீட்டாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதை எப்படி கழுவலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் உள்ள வாட்டர் பாட்டில் வைக்கிற இடம் எல்லாத்தையுமே இந்த சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் கலத்தி நம்ம சிங்கில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். எப்படி செஞ்சால் உங்களுக்கு பால் வாடை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் பழைய துணியும் ஒரு சின்ன ஸ்பாஞ்சும் எடுத்துருக்கேன். நம்ம துணி துவைக்கிற சர்ஃப் தூள் தான், கொஞ்சம் சர்ஃப் தூளும் ஒரு பவுலில் போட்டு கலக்கி வச்சுக்கலாம். கலக்கின அப்புறமா இதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். இது கலக்கிட்டேன் தண்ணி வச்சு. அதே மாதிரி இன்னொரு பவுலில் பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் போட்டு இதையும் நம்ம தண்ணியில் கலக்கி வச்சுக்கிறேன். இது போட்ட அப்புறமா பழைய பழம் தான், ஃப்ரிட்ஜில் எலுமிச்சை பழம் இருந்துச்சு, அந்த சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன். சாறையும் இதில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். கலக்கி வச்சுருந்தா தண்ணியை எடுத்து நம்ம சோப்பு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக நம்ம ஸ்பாஞ்சு வச்சு நல்லா தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பாஞ்சு நல்லா சாஃப்டானு எடுத்துக்கோங்க. மற்றதெல்லாம் போட்டால் நம்ம ஃப்ரிட்ஜில் கிராச் விழுந்துடும், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு கண்ணாடிலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் எல்லா இடமும் நல்லா தேய்ச்சிட்டேன். ஸ்பாஞ்சு வச்சு தேய்ச்சி விட்டு அப்புறமா இந்த சைடு பாருங்கள், இங்கே ஃபுட் கலர் வச்சுருந்தேன். அது லிக்விட் கொஞ்சம் லீக் ஆகி அந்த மாதிரி இருக்குது. அதையும் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு தொடச்சி எடுத்துடலாம் ஸ்பாஞ்சு வச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் உள்ள குட்டி குட்டி பார்ட்ஸ்லாம் கலந்துட்டு இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் வச்சு நான் கழுவி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாக ஃப்ரிட்ஜை கழுவிடலாம். நிறைய பேர் ஃப்ரிட்ஜு கழுவுன்னு க்ளீன் பண்ணால் ரொம்ப யோசிப்பாங்க. உங்களுக்கு கவலையே படாதீங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ இதெல்லாம் தொடச்ச அப்புறமா உங்கள்கிட்ட ஒரு துணியை காமிச்சிருந்தேன். அந்த டவலில் துணியும் ஈரம் பண்ணிவிட்டு மறுபடியும் இது ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துகிற போதும் ஈஸியாக உங்களுக்கு சோப்பு தண்ணி எல்லாமே உங்களுக்கு அழகாக வந்துடும். மறுபடியும் 2-3 தடவை அந்த மாதிரி கசக்கி விட்டு தொடச்சிருங்க ஃப்ரிட்ஜை. வேணும்னா இந்த தட்டை ஃபுல்லாக கலத்திட்டு கூட நம்ம கழுவலாம். எனக்கு இதுதான் நல்ல வசதிப்படும், இப்படி கழுவுறது ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் ஓப்பன் பிளேஸில் போய் வசதியாக உட்காந்து தான் கழுவுனேன். பெருசாக இருக்கனால நம்மளுக்கு இந்த சிங்கில் ரொம்ப சின்னதாக இருக்கும் கழுவுறதுக்கு. இதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். தொடச்ச அப்புறமா நம்ம லெமன் ஜூஸும் சோடாப்பும் கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது ஈர துணியில் நல்லா நினச்சிட்டு மறுபடியும் ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. ஈஸியாக தொடச்சிடலாம். அதில் சோப்பு தண்ணி சோப்பு எல்லாமே உங்களுக்கு நீட்டாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி 2-3 தடவை நம்ம முக்கி கசக்கி விட்டு தொடச்சா போதும். இந்த துணியை வச்சு ஃப்ரிட்ஜ் நல்ல வாசமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலும் யூஸ் பண்ணாலும் அந்த பால் வாடையே உங்களுக்கு வராது. ஃப்ரிட்ஜை திறந்தால் ஒரு மாதிரி வாடம் வரும் இல்லையா, புளிங்கி அடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி உங்களுக்கு அடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் ஃப்ரிட்ஜ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி கலத்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் கழுவுறேன். இதில் கலர் வச்சுருந்தேன், ஃபுட் கலர், அது லீக் ஆகிருக்கு. அதனால் அது கழுவும்போது கொஞ்சம் கலராக வர மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்பாஞ்சு வச்சு மெல்லிசானது வச்சு கழுவுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல புதுசாக இருக்கும் ஃப்ரிட்ஜ் எப்பவும் பார்க்குறதுக்கு. சில பேர் எதையாச்சும் தேய்ச்ச உடனே அது ஃபுல்லாக கிராச் விழுந்து பார்க்குறதுக்கு பழசு மாதிரி ஆயிரும். எலுமிச்சை பழமும் சோடாப்பும் நம்ம சேர்த்து பண்ணனால ஃப்ரிட்ஜில் கரைகள் இந்த மாதிரி இருந்தால் கூட பளிச்சுன்னு உங்களுக்கு க்ளீனாக வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை தொடச்சி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய புதிய வீடியோக்கெலாம் உங்களுக்கு உடனே தெரிய வரும். இப்போ சூப்பராக நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீ எல்லாமே நம்ம ஜாமான்லாம் அடிக்கிற வேண்டிதான். இப்போ புதினா கொத்தமல்லி தக்காளி பழம் எல்லாத்துக்குமே கீழே டிஷ்யூ போட்டு மேலே வச்சுட்டு மேலே ஒரு டிஷ்யூ போட்டு நீங்கள் பாக்ஸில் போட்டு மூடி வைங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி துடைக்கனால உள்ளுக்கு சோப்பு தண்ணி எது இருந்தால் கூட உங்களுக்கு நல்லா வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக ஃப்ரிட்ஜை துடைச்சிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி துடைக்கும் போது 3 மாதத்துக்கு வரைக்கும் 2 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜை துடைச்சாலே போதும். உங்கள் ஃப்ரிட்ஜ் நீட்டாக இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.